ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா என்னுடைய புது மொபைல் அன்பாக்சிங் அமேசான்லேருந்து வாங்கியிருக்கேன். என்ன மொபைல் தானே பார்க்குறீங்க? சாம்சங் கேலக்ஸி M51 மாடல் தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதோடைய அன்பாக்சிங் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வெயிட் பண்ணுங்கள், உள்ளே என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை நம்மளும் பார்ப்போமே. இதுதான் என்னோடய அன்பாக்சிங்கிறதுனால வீடியோவும் சரியாக எடுக்க தெரியலை, கோச்சிக்காதீங்க. எஸ், நம்ம சாம்சங் M51 மொபைல் கைக்கு வந்தாச்சு. அது என்னப்பா கையில் பிளேடா? ரெண்டு பக்கம் கோடு போட்டேன். அடுத்து என்ன பண்ணுறது? பா, செம்ம ஃபோனுங்க இது. வெயிட்டு 2 கிலோ 3 கிலோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்சுவல் வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ மேலே தான் இருக்குது. இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ஜர், ஒரு டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. பட் கலர் வைஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த க்ளாஸி லுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் இதோடைய ஃபுல் ரிவ்யூன்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் தரேன். இப்போ ஜஸ்ட்டு அன்பாக்சிங் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் மட்டும் பண்ணுங்கள். This is the first time I am experiencing new mobile. இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் ஹேண்ட் மொபைல்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.